உலகத்திலேயே மிருகங்கள் கிட்ட இருந்து மனுஷன் கத்துக்க வேண்டிய ஒரே விஷயம் லோயல்டி. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சிங்கம் கிடையாது, இந்த ஓநாய். சர்க்கஸ்ல அடங்கி போகாத ஒரு திமிர் இது கிட்ட இருக்கும். சிங்கத்தை கூட சர்க்கஸ்ல பாத்துடலாம், ஆனா ஒரு ஓநாயை கூட சர்க்கஸ்ல பார்க்க முடியாது. பசி வந்தாலும் அடுத்த மிருகங்கள் சாப்பிட்ட எச்சிய தொடாது, செத்தாலும் வேட்டையாடி தான் சாப்பிடும். மனுஷங்க கூட வயசான மத்தவங்களை தவிக்க விடுற இந்த உலகத்துல தன்னோட கூட்டத்துல ஒரு வயசான ஓநாய் இருந்தாலும் அதுக்காக மித்த ஓநாய்கள்லாம் வேட்டையாடி எடுத்துட்டு வந்து சாப்பாடு கொடுக்கும். தன்னோட கூட்டத்துல ஒரு ஓனாய் இறந்தா கூட எல்லாமே கூட்டமா சேர்ந்து அழும். சொந்த கூட்டத்துக்காக உயிரே கொடுக்கிற இந்த குணம் தான் இதை ரியல் ஹீரோவாகவே மாற்றும்.